என்ன பாக்குறீங்க? குழந்தைகள் எல்லாம் கூட்டமா கூட்டிட்டு திருவிழாக்கு போறேன்னு நினைக்கிறீங்களா? நாங்க 90 கிட்ஸ்ல விளையாண்ட விளையாட்டு ஜாமானு, நாங்க சாப்பிட்ட மிட்டாய்ஸ் எல்லாத்தையும் இந்த காலத்து குட்டீஸ்களுக்கு நாங்க அறிமுகப்படுத்த போறோங்க. வாங்க சாமி போய் விளையாடலாம். நாங்களா பிரிச்சு காட்டலாம் போய். நாங்க விளையாண்ட விளையாட்டு ஜாமானு, நாங்க சாப்பிட்ட மிட்டாய்ஸ்ல நாங்க உங்களுக்கும் காட்டுறோம். சரியா? வாங்க போலாம். ஜாலியா போய் என்ஜாய் பண்ணலாம். எல்லா மிட்டாயும் உங்களுக்கு காட்ட போறோம். எல்லா விளையாட்டு ஜாமானு, மிட்டாய்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான். தம்பி நாங்க சின்ன வயசுல விளையாண்ட பொருளை பார்க்கலாமா? உங்களுக்கு காட்டுறோம். ஊதி நாங்க சின்ன வயசுல திருவிழா கோயிலுக்கெல்லாம் போனா இதான் வாங்கி ஊதுவோம். அப்படி சூப்பரா இருக்கா? நீ ஊதி பாரு, தொடச்சிட்டு ஊது. ஊதி பாரு, சூப்பரா இருக்குல்ல? அடுத்தது பாத்தீங்களா பம்பரம். இதான் பம்பரம். இது ஒரு நூல் கொடுத்துருப்பாங்க. இப்படி சுத்திக்கணும். இப்படி சுத்திட்டு இப்படி கையில இப்படி பிடிச்சிட்டு நிலத்துல இப்படி விட்டோம்னா நல்லா அழகா சுத்து. இதான் குறும்புக்கு. இதை வச்சுட்டு நல்ல காலம் இருக்குதுன்னு விளையாடுவோம் நாங்கெல்லாம். அழகா இருக்குல்ல? இந்த நீ சுத்தி பாரு. ஏதோ சேனலுக்கு நல்ல காலம் பிறந்தா சரிடா. சுத்து சுத்து அப்படி சுத்து. நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது தொட்டில கட்டி விடுவாங்க. குழந்தை அழுதுச்சுன்னா தொட்டில கட்டி இப்படி தொங்க விட்டாங்கன்னா கீ கொடுத்தோம்னா இப்படி அழகா சுத்து. எப்படி சூப்பரா இருக்குல்ல? தொட்டில கட்டி விட்டோம்னா குழந்தைங்க இதை வேடிக்கை பார்த்துட்டு அழுகிறது நிறுத்திடு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? எனக்கு இதை கொடுங்க. நீ போய் தொட்டில படுத்துக்கிறியா? நாங்க சின்ன பிள்ளைல இதெல்லாம் சாப்பிட்டோம். இந்த மிட்டாயெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதான் கண்ணு வாட்ச் மிட்டாய். ஸ்கூலுக்கு போகும்போதே இது மாதிரிலாம் வாங்கி இப்படி கையில் கட்டிப்போம். அழகாக கையில் கட்டிட்டு ஸ்கூலில் படிக்கும்போது போர் அடிச்சுட்டு என்ன பண்ணுவோம்? இதில் ஒரு மாத்திரை மிட்டாய் எடுத்து இப்படி எடுத்து வாயில் போட்டுப்போம். வாயில் போட்டு இந்த க்ரீம்லாம் எடுத்து இதில் சாப்பிட்லாம். என்னக்கா தார் உருண்டை மாதிரி? தார் உருண்டை இல்லை, எள்ளு முட்டா. இந்த முட்டாய்க்கு பேர் எள்ளு முட்டா. நாங்கள் இப்போ சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். இதுதான் எள்ளு முட்டா. சாப்பிட்டு பாருங்க. இதுக்கு பேர் தான் புளி முட்டா. நாங்கள் பள்ளிக்கூடம் படிக்கும் போதில் இது வாங்கி வாங்கி சப்பிட்டே போவோம். அக்கா அப்படி எனக்கு ஒன்று கொடுக்கா. உனக்கெல்லாம் இல்லை அக்கா, நானும் 90s கிட் தாக்கா கொடுக்கா. கேமராமேனுக்கு தந்துட்டு தரேன். டேய் தாங்கடா டேய். கிடைக்காது முந்திட்டு அப்படியா? இதுக்கு பேர் என்ன? ஆரஞ்சு சாக்லேட். இதுதான் நான் வாங்கி சாப்பிடுவேன். அதிகமா இந்த புளி முட்டை தான் வாங்கி சாப்பிடுவேன். இதுக்கு பேர் ஆரஞ்சு சாக்லேட். இதுவும் பள்ளிக்கூடம் படிக்கும்போது வாங்கி இதுக்கு பேரு தேன் முட்டா. இதுவும் நான் அடிக்கடிக்கு வாங்கி சாப்பிடுவேன். அதுக்கு பள்ளிக்கூடம் படிக்கும் போது. இதுலயும் ஒன்று தந்திருக்கேன் எனக்கு. இந்த கேமராமேனுக்கு தரலாம். இருங்கடா. குழந்தைகளுக்கு முன்னாடி கேமராமேனுக்கு முதல் கேக்குது. வாங்கிட்டியா? இதுதான் இழந்த வடை. நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்து பாக்கெட்டில் வாங்கி வாங்கி இப்படி நக்கி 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 சாப்பிடுவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த நக்கி பாருங்க, சாப்பிட்டு பாருங்க. இதான் பொரி உருண்டை. நாங்கள் பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு வாங்கிட்டு வரும்போது இதான் ஒன்றா வாங்கி சாப்பிட்டு பள்ளிக்கூடம் போவோம். இந்தா ஆளுக்கு ஒன்று பிடிங்க, பிடிங்க பிடிங்க. அதை எடுத்து எடுத்து உடச்சிக்கோ. இந்த பிடி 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 பிடி. நாங்கள் அப்போல்லாம் டாக்டர் விளையாட்டு விளையாடுவோம். இதுதான் மாத்திரை முட்டா. இந்தா உனக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குது. பிடி, உனக்கு ஒரு மாத்திரை முட்டாய் தரேன். இந்தா போட்டு. இந்த சார் போட்டு. இதாங்க தாங்க. இதுதான் கடல முட்டாயி. நாங்கள்லாம் அப்போல்லாம் கடல முட்டாயை சக்கரை பாவில் காய்ச்சி கடல உருண்டை போட்டு சாப்பிடுவோம். பாரு சூப்பராக வந்துருச்சு. இந்தா ஆள் கொண்டு சாப்பிடுவோம். ஐயோ இதே உனக்கு 2 வருது. இந்தா தம்பி இதான் புளி ஜாம். கவரில் எடுத்து சாப்பிட்டா சூப்பராக இருக்குது புளி ஜாம். இந்தா நீங்கள் ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்க. இது பாருங்க, இதான் சாக் பீஸ் மிட்டாய்.
சாக் பீஸ் மாதிரியே இருக்கு பாரு, கலர் கலரா இருக்கு பாரு. இது சாக் பீஸ் மிட்டாய். இது பாத்தீங்கன்னா குச்சி மிட்டாய். இதுல மான் மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. மானு, யானை இந்த மாதிரி அழகழகா பொம்மை போட்டிருப்பாங்க. இது சப்பி சப்பி சாப்பிடலாம். இது வந்து பழ வகைகள் செஞ்சது. கொய்யாப்பழம், ஆப்பிள் பழம், ஆரஞ்சு, ஆப்பிள் இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து பழம் ஓன்லி ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு. மாத்திக்கோ. இது தேங்காய் மிட்டாய். இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் சாக்லேட். இது ஏலக்காய் சாக்லேட். இது எங்க காலத்துலயே இருந்த பொம்மை இது, சரிதா? இப்போ நீங்க பாருங்க, இது வந்து இப்படி இப்படி சோப்பு நுரையில இது இப்போ இருக்குது. நாங்கள் இப்படி எடுத்துட்டு இது விளையாடுவோம். இப்படி எடுத்து எப்பா கேமரா இருக்குதுப்பா. அந்த காலத்துல இது மாதிரி அது வேற மாதிரி இருக்கு. தார் குச்சி எடுத்துட்டு சோப்பு தண்ணி கரைச்சி இப்படி சுத்துவோம். இங்க நீங்க பண்ணி காட்டுங்க. பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க, எல்லாரும் பண்ணுங்க. அந்த காலத்துல நாங்க தியேட்டர் போய் படம் பார்க்க மாட்டோம், இதைத்தான் பார்ப்போம். இங்க பாரு, இப்படி 2 படம் தெரியுது பாத்தியா? இப்ப 2 படம் தெரியுது பாத்தியா? இப்படித்தான் நாங்க பாத்துக்குவோம். நீ செஞ்சு காட்டுங்க. இந்த மாதிரி ஒட்டு தான் நாங்கெல்லாம் வைப்போம். இப்பெல்லாம் நம்ம ஸ்டிக்கர் வைக்கிறோம், அப்பெல்லாம் இந்த சாந்து போட்டு தான் வைப்போம். எடுத்து இந்த மாதிரி ஒட்டு எடுத்து தான் இப்படி அழகா எடுத்து இப்படி பொட்டு வைப்போம். பாரு, வச்சு விடுறோம் பாரு. இப்படி அழகா கோபுரம் மாதிரி வச்சு அழகா ஒரு குண்டு போட்டு, இங்கே உனக்கு ஒரு போட்டு கீரை வைக்க வேணும். சூப்பராக இருக்கு. சூப்பர் சூப்பர். இதான் மம்மி டாடி மிட்டாய். இந்த பக்கம் பார்த்தா டாடி, இந்த பக்கம் பார்த்தா மம்மி. மம்மி இருப்பாங்க. இதான் மம்மி டாடி. சாப்பிடலாமா? இதான் மம்மி டாடி. நான் பிரிச்சு சாப்பிடுங்க. எப்படி இது பக்கம் பாத்தீங்களா? இதே மாதிரி இருக்கா? டாடி மம்மி இருக்குதா? அடுத்தது பார்க்கலாமா? இதாங்கண்ணா ஆரஞ்சு மிட்டாய். ஆரஞ்சு கலர்ல கலர் கலரா இருக்குங்கண்ணே. இப்பெல்லாம் வந்து பிறந்த நாளுக்கு கேக்கு சாக்லேட் எல்லாம் கொடுக்குறீங்களா? அப்பெல்லாம் பிறந்த நாளுக்கு எங்க அம்மா அப்பாலாம் இதுதான் வாங்கி கொடுப்பாங்க. இதான் ஆரஞ்சு மிட்டாய். இதுதான் எல்லா வீட்லயும் கொண்டு கொடுப்போம். எங்களுக்கு பிறந்த நாளே உனக்கு திறந்து எல்லாத்துக்கும் தரேன், எல்லாத்துக்கும் தரேன். இது பாருங்கண்ணே, நாங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அடுப்பு இருந்து இதில் தான் வந்து நாங்கள் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவோம். ஆமாம், இதில் தான் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவோம். 4 பேர் 5 பேர் சேர்ந்து என் நண்பர்கள் எல்லாம் வந்து இதில் தான் கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிடுவோம். இதில் வந்து இதுலேயும் ஆளுக்கு வருவா. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பயங்கரமா அத்தனை பேருக்கு 10 சரியா போயிரு. அப்புறம் கொஞ்சம் தான் அரிசி அப்புறம் போட்டு நிறைய சேர்ந்துதான் இதில் தான் அரிசி களைஞ்சு போடுவோம். அப்புறம் காய் இது இருந்துச்சுன்னா இதில் சுரண்டி காய் வறுத்து சாப்பிடுவோம். ஆமா, ஸ்நேகிதிக்கு பிறந்த நாள் வரும். அப்ப எங்க அம்மாவிட்ட காசு வாங்கிட்டு போய், எங்க அம்மா காசு தராது எனக்கு. அப்ப எங்க அம்மாவிட்ட இருந்து சுருப்பையை பிடுங்கிட்டு போய் காசு 50 பைசா எடுத்துட்டு போய் இந்த இந்த தெரியுமா சுருக்கு பை, சுருக்க இருக்கிறதுக்கு தான் சுருக்கு பைன்னு பேர் வச்சுக்கிறாங்க. இதுதான் சுருக்கு பை. பாத்துக்க, இதுதான் சுருக்கு பை. சரியா? இதுலதான் வந்து எங்க அம்மா காசு போட்டு வச்சிருப்பாங்க. இது இருக்கு. 4 சொரம் 2 5 சொரம் இருக்கும். இதுக்குள்ளதான் காசு நிறைய போட்டு வச்சிருப்பாங்க. அதில் அவங்கள்ட்ட சுருப்பையை பிடுங்கிட்டு போய் அதுல இருந்து காசு எடுத்துட்டு போய் இந்த மாதிரி கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிட்டு போய் ஸ்நேகிதிக்கு கொடுப்போம். அதே சந்தோஷமா இருக்கு எங்களுக்கெல்லாம் உங்களாட்ட இருக்கிறப்போ. அப்பெல்லாம் நாங்கெல்லாம் மாரியன் கோயிலுக்கு போவோம். அப்பெல்லாம் கலர் கலராக கண்ணாடியெல்லாம் திருவிழாவில் விற்பாங்க. 5 ரூபா அப்பெல்லாம். இந்த மாதிரி மாட்டிட்டு இப்படி போவோம். காட்டி அப்புறம் ஸ்கூல் போனோமா வச்சுக்கோ, அப்பெல்லாம் மழை வரும். இந்த மாதிரி குட்டி கூட வாங்கி கொடுப்பாங்க. இப்படி போவோம். அது அதுக்கெல்லாம் அந்த காலத்துல கொடை வாங்கி தர மாட்டாங்க. இதுக்கு பேர் பிபி. ஊதிட்டே இருப்பேன். எங்க அம்மா சடவாட்டு அடிக்கி கத்திட்டே இருக்குது. அப்பெல்லாம் குழந்தைகள்லாம் அழுவு, ரொம்ப ரொம்ப அழுவு. அப்பமைக்கு இந்த ஜாஜலா பொம்மையை வச்சுட்டு அப்படி ஆட்டுன்னு ஆட்டுவோம். இங்க பாரு, ஆட்டி காட்டு.
அப்பெல்லாம் அழுவாச்சு நிறுத்திக்குவோம். அப்பெல்லாம் இது கோயிலில் வைப்பாங்க இந்த மாதிரி வில்லு. என்னை ஏதாச்சும் பசங்க அடிச்சு போட்டாங்கன்னு வச்சுக்கோ, அப்பெல்லாம் அந்த வில்லை வாங்கிட்டு போய் இது ஜல்லுன்னு விடுவேன். வாங்கி தலைமையிலேயே போய் ஒட்டிக்கும். விட்டுக்காட்டு மண்டையிலேயே விடுறான் ஆறு மண்டையில் இது துபாய்க்கு இது திருவிழா வரும். அப்பெல்லாம் வந்து மஞ்சள் நீர் வரும். அப்பெல்லாம் வந்து அந்த மஞ்சளை எல்லாம் கலந்து இந்த இதுக்குள்ள தண்ணிக்குள்ள ஊத்தி இப்படி மாம்பசங்க மலையில நாங்க இப்படி அடிச்சுட்டு விளையாடுவோம். இங்க பாருங்க யாரா பள்ளியில விடுறான் பாருங்க. நவருங்க. அப்பெல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பஸ் விளையாட்டு விளையாடுவோம். லைனா போய் நின்றுக்குவோம். ஒரு கவுரு மாதிரி கட்டிக்கிட்டு அதில் போய் லைனாக நின்றுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஊரில் விசில் ஊதிட்டு ஒவ்வொரு ஊரில் போய் லைனாக நின்றுக்குவோம், இறங்கிக்குவோம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இறக்கி விட்டுறது. இந்த மாதிரி ஜாலியாக நாங்கள் விளையாடுவோம். இந்த ஊதிப்பர் இதே போல கலகலப்பான வீடியோ பார்க்கணும்னா வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட நிறைய குறையில கமெண்ட்ல போடுங்க, சரி பண்ணிக்கிறோம்.